பேசாதுன்னு. எங்க போற? அப்ப வேடிக்கை பார்க்க வேண்டியதுதானே. அப்ப வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்ல. என்ன எதை கடிக்கணும் உனக்கு தெரியல. எவ்வளவு பெரிய சேர கையில் விட்டுருக்காது. எதை கடிக்க அப்படிங்கிறியா? அப்புறம் அதே சொல்லாதிரி. எல்லா வீடியோலையும் தாத்தா தாத்தான் இருக்கு. கிளி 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 சொல்லு. கிளி கிளி கிளி. ஐபிஎல் ஸ்பெஷல் சொல்லு. அப்புறம் உன்கிட்ட நிறைய எதிர்பார்க்கணும் பூஜா. கமான். லா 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 லா. பாடு பூஜா. லா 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 லா. பாடு பாடு பாடுறி. முட்டு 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 முட்டு. வந்திருக்கானா எனக்கு தெரியாது. அப்புறம் தான் பார்க்கணும். நீ முன்னதான் வந்திருக்கான்னு இல்லையா? நஸ் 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 நோஸ் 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 நோஸ். டைம் டைம். Xoay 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 xoay.